நான் வந்து இப்போ இந்த குருவி இதை பற்றி பேச போகிறேன். இது வந்து ஒரு குருவி ஷேப்பில் இருக்குது, ஆனால் அது ஒரு விசில் மாதிரி. இது வந்து களிமண்ணில் செஞ்சுருக்கு, பார்த்தா தெரியும். அந்த குருவி மாதிரி இந்த ரெக்கை இது மாதிரி மூக்கு கண் இந்த தலை அதெல்லாம் அப்படி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் என்னென்னா அந்த வாளுக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுத்து இங்கே தலையில் ஒரு ஓட்டை, அப்புறம் இங்கே 3 ஓட்டை, இங்கே 1 இங்கே 1 இங்கே 1 3 ஓட்டை, இங்கே வாயை வச்சு ஊதணும். இப்படி இப்போ வந்து தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சத்தம் போடணும், ஒரு விசில் மாதிரி. ஆனால் தண்ணி போட்டு ஊதுறதுக்கப்புறம் அது வந்து ஒரு குருவி சத்தம் போடுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அப்புறம் பார்க்கலாம். அது வந்து இதை வச்சு நமக்கு அது ஃபஸ்ட்டு நார்மலாக கத்துறப்ப விசிலாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் தண்ணி போட்டு கத்துறப்ப ஊதுறப்ப அதை வந்து பறவைங்கள்லாம் சில தடவை அதை கேட்டு திருப்பி கத்துங்க. அதனால அது வந்து ஒரு ஹிடன் ஃபீச்சர் மாதிரி. இது ஊதுனா இந்த மாதிரி அது இந்த பறவைகள் ஏதோ கூப்பிடுற மாதிரி இதனால அதுவும் கத்தி வீட்டுக்கு முன்னாடிலாம் வரும். சத்தத்தை கேட்டு அப்புறம் நான் தான் ஊதுறேன்னு பார்த்துட்டு அது ஓடி திருப்பி போயிடும். அதான் அது வந்து இது வந்து ஒரு விளையாடுறதுக்கும் நல்லா ஃபன்னாக இருக்கும். ஏன்னா அது சத்தம் போடுறது வந்து ஒரு குருவி மாதிரி இருக்கும். அது நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து ஒரு நேச்சர் ஷாப்பில் வாங்கினோம், நேச்சுரல் ஷாப். அது வந்து கொஞ்சம் சீப்பாக தான் கிடச்சிச்சு, ஒரு $2 கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை வச்சு நல்லா விளாண்டு குருவிங்களெல்லாம் கூப்பிட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து குருவி மாதிரி கற்றுனோம். ஓகே, அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட். திருப்பி இந்த குருவிங்கெல்லாம் ஊதுது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
குருவியும் வருது கிட்ட.